1962 மாடல் பியாஜோ வெஸ்பா பஜாஜ் செட்டாக் ரெண்டு ஸ்கூட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின் டு பின் ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வெஸ்பா ஸ்கூட்டரை பற்றி பார்ப்போம். இதில் வீல் கப் அடிஷனலாக போட்டிருக்காங்க. பேர்ல் ஒயிட்டில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் பீடிங் கொடுத்துருக்கு. டியூவல் சீட் செட்டப்பு. இந்த வெஸ்பா ஸ்கூட்டர் 1960s வந்திருந்ததுன்னு சொன்னால அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா பஜாஜ் செட்டாக்கும் இதே மாதிரி வந்திருந்தது மார்க்கெட்டில். இந்த வண்டியில் டியூவல் சீட் இல்லாமல் கஸ்டமர் வந்து சிங்கிள் சீட்டாக லென்த்தான சிங்கிள் சீட்டாக கேட்டிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு டல் ஒயிட்டில் பீடிங் வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டு ஸ்கூட்டரும் பார்த்தீங்கன்னா 2 months டைமில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட ஸ்கூட்டரும் வந்து ஒரு தரமாக ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரெடி பண்ணோம் அப்படின்னா சென்னை துறைப்பாக்கத்தில் கூடிய மெக்கானிக் ஷாப் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இவங்க ஷாப்பில் நிறைய ஸ்கூட்டர்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம பேஜில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் இந்த பிளாக் கலர் ஸ்கூட்டருக்கு பார்த்தீங்கன்னா செட்டாக் ஸ்கூட்டருக்கு இந்த வீல் வந்து க்ரோம் பண்ணியிருக்கு. இந்த க்ரோம் பண்ணியிருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு எந்த கலர் பீடிங்கு சீட்ஸு இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வித் செல்ஃபோடு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. உங்களுக்கும் ஓல்டு ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்க, ரெடி பண்ணி தரணும், இல்லை உங்கள் அப்பாவுக்கு உங்கள் தாத்தாக்கு ஓல்டு ஸ்கூட்டர் வந்து ரெடி பண்ணி கிஃப்ட்டாக தரணும் அப்படின்னா சென்னை துறைப்பாக்கத்தில் மெக்கானிக் ஷாப் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு ஸ்கூட்டரும் சேல்ஸ் கிடையாது. கஸ்டமரோட வெஹிக்கிள் அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பைக்கும் ரெண்டு ஸ்கூட்டர் ரெடி பண்ணி இப்போது கஸ்டமருக்கு டெலிவரிக்கு ரெடியாக அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் நீட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஷாப்போட டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வெயிட் பண்ணுறேன்.